Assalamualaikum. Welcome to my YouTube channel Mrs. Chef. இன்னைக்கு நாங்கள் ஒரு ப்ரெட்டில் ஒரு அருமையான ஸ்நாக்ஸ் செய்கிறது எப்படின்னு சொல்லி பார்ப்போம். அதுக்கு முன்னால் நீங்கள் எங்களோட சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னால் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களோட வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். முதல்ல ஒரு சின்ன பவுல் எடுத்து அதுக்கு நாங்கள் 4 டீஸ்பூன் கடலை மாவு ஆட் பண்ணுவோம். அடுத்ததா மிளகுத்தூள் 1/2 டீஸ்பூன், அடுத்ததா சில்லி ஃப்ளேக்ஸ் 1/2 டீஸ்பூன், சின்னதாக நறுக்கி வச்ச வெங்காயம், அதே போல் டொமேட்டோ அதையும் சின்னதாகவே நறுக்கி வச்சுக்கோங்க. பிறகு க்ரீன் சில்லி, அடுத்ததாக தேவைக்கேற்ப உப்பு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடுத்ததாக கொஞ்சம் கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணி அதை நாங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்வோம். முதல்ல அதிகமாக ஊற்றிட வேணாம். இப்போ இந்த மாதிரி பதத்துக்கு தண்ணியை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக ஒரு பிளேட் ஒன்று எடுத்து அதுக்கு நாங்கள் செஞ்சு வச்சுருந்த அந்த மிக்ஸ்டரை போடுவோம். பிறகு ப்ரெட்டில் ஒரு ஸ்லேஸ் எடுத்து அதில் நல்லாவே டிப் பண்ணிக்கொள்வோம். பிறகு மேலால் அதே மிக்ஸ்டரை போடுவோம். நல்லா ஈவனாக எல்லா இடத்துக்கும் படுற மாதிரியே போடுங்க. அடுத்ததாக பேனை சூடாக்கி சிறிய அளவு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. பிறகு நாங்கள் செஞ்சு வச்சுருந்த அந்த ப்ரெட்டை நாங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு அதில் குக் பண்ணிக்கொள்வோம். நல்லா ஒரு பக்கம் குக் ஆகினது பிறகு அதை திருப்பி விட்டுக்கொள்வோம். ரொம்ப டிஃபரெண்ட்டான ஒரு ஸ்நாக்ஸ் இது. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு எங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.